வந்து தூத்துக்குடியில குலசேகரப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல வந்து நிறுவ உள்ளதா வந்து ISR வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அதான் ஆல்ரெடி 2 லான்ச் பேட் இருக்கேடா, அதுக்கப்புறம் எதுக்கடா 3வது ஒன்று நிறுவுறாங்க, அதுவும் இல்லாம அதையாண்டா தூத்துக்குடியில ஒன்று நிறுவுறாங்க. இந்த மாதிரி கேள்விகளுக்கு இந்த பதிவு வந்து ஒரு நல்ல தீர்வா இருக்க போகுது. சோ வாங்க இன்னைக்குள்ள வீடியோல போலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் இருக்கும், அதையும் பிரஸ் பண்ணுங்க. அதுல ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா நாங்க போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் உடனே உங்களால வியூ பண்ண முடியும். ரீசெண்டா தூத்துக்குடியோட கலெக்டர் வந்து கொடுத்திருந்த பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த ப்ராஜெக்ட்டுக்கான லேண்ட் அக்விசிஷன் ப்ராசஸ் வந்து போய்கிட்டே இருக்கு. இன்னும் 6 monthsல இதுக்கான ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அநேகமா இந்த ஒர்க் வந்து இன்னும் 2 வருஷத்துல கம்ப்ளீட் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். நம்ம எல்லாருமே யோசிக்கலாம், ஆல்ரெடி 2 லான்ச் பேட் வந்து ஆல்ரெடி ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிறது நமக்கு தெரியும். ஏன்டா 3வது ஒரு லான்ச் பேட் வந்து திருப்பி அதுவும் தூத்துக்குடியில கொண்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் 3வது ஒரு லான்ச் பேட் வேணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்கும்போது ISR தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரீசெண்டா இயர் பை இயர் அவங்க அனுப்புற சேட்டலைட்ஸோட லான்ச் வந்து அதிகமாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் லாஸ்ட் இயர்ல வந்து கிட்டத்தட்ட 17 லான்ச்சஸ் வந்து அனுப்பியிருக்காங்களாம். இதுல மோஸ்ட் ஆஃப் த லான்ச்சஸ் வந்து எல்லாமே வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்காக தான் பண்றாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா ப்ராஃபிட்டுக்காக தான். அது மட்டும் இல்ல, இந்தியாவில இருந்து இன்னும் நிறைய சேட்டலைட்ஸ் வந்து லான்ச் பண்ண போறாங்க, நிறைய மிஷன் வச்சிருக்காங்க. ஃபியூச்சர்ல வந்து 3rd லான்ச் பேட் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை அனௌன்ஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லங்க, 3rd லான்ச் பேட் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சிவன் அவர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. ISR வந்து ஒரு SSLV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராக்கெட் வந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. SSLV நமக்கு ஆல்ரெடி PSLV கேள்விப்பட்டிருப்போம், GSLV கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி SSLV அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ராக்கெட்ஸ் வந்து ISR தரப்புல இருந்து டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கம்மியான அளவு லோடு இருக்கிறத தான் வந்து இதால எடுத்துட்டு போக முடியும். அதுவும் பர்டிகுலரா பாத்தீங்கன்னா 500 kg கீழே இருக்க சேட்டலைட்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டு போக முடியும். ரீசெண்டா வந்து நவம்பர் 27 வந்து கார்ட்டோசாட் 3 வந்து நம்ம லான்ச் பண்ணியிருந்தோம். அது கூட வந்து 13 நானோ சேட்டலைட்ஸ் லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இது வந்து கார்ட்டோசாட் கூட வந்து 13 சேட்டலைட்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன சேட்டலைட்ஸ் அனுப்பணும் அப்படின்னா இந்த SSLV வச்சு அனுப்பிச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த 3rd லான்ச் பேடை வந்து எடுத்துட்டு வராங்க. நம்ம எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு கொஸ்டின் இருக்கும், அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன்டா தூத்துக்குடியை சூஸ் பண்ணாங்க, அதான் நிறைய இடம் இருக்கேடா, அங்கெல்லாம் வைக்காம தூத்துக்குடியா பெஸ்டா எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் இருக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, நார்மலா ராக்கெட் லான்ச் பண்ற ஃபெசிலிட்டிஸ் எப்பவுமே சீக்க பக்கத்துல தான் வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ இன்கேஸ் வந்து இந்த ராக்கெட் சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆனா கூட அது வந்து விழுற அந்த உகிரி பாதங்கள் எல்லாமே வந்து எங்க விழும் அப்படின்னா கடல்ல விழுந்து அதோட இது முடிஞ்சிடும். ஸோ வந்து பெரிய பிளாஸ்ட் எதுவும் இருக்காது. இதே வந்து லேண்டில் ஏதாவது விழுந்து, அதுவும் மற்ற கண்ட்ரீஸ்ல போய் விழுந்தா அது வந்து பெரிய இன்டர்நேஷனல் இஷ்யூஸே ஏற்படுத்தும். இதை பொறுத்து தான் வந்து லான்ச் வந்து எப்பவுமே இன்னொரு கண்ட்ரிக்கு மேல போகாத மாதிரி பார்த்துப்பாங்க. ஸ்ரீஹரிகோட்டால இருக்கிற மேஜரான ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த சவுத் மோஸ்ட் லான்ச் வந்து பண்ண முடியாது. ஏன் வந்து சவுத் வெஸ்ட்ல லான்ச் பண்ணக்கூடாது அப்படின்னா, கீழே வந்து ஸ்ரீலங்கா இருக்கும். ஸோ ஸ்ரீலங்கா மேலோட் வந்து அந்த ராக்கெட் பறக்கிற மாதிரியான லான்ச் வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தூத்துக்குடியில லான்ச் நம்ம சவுத் வெஸ்ட்ல ஈஸியா லான்ச் பண்ணலாம், ஸ்ரீலங்காவுக்கு மேல போகாமலே வந்து சவுத் வெஸ்ட் லான்ச் ஈஸியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் விஷயமா சொல்றாங்க. செகண்ட் விஷயம் சொல்றாங்க அப்படின்னா, தூத்துக்குடியில வச்சு நம்ம லான்ச் பண்ணோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் ட்ராஜெக்டரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம அனுப்புற அந்த இது வந்து ஆங்கிள் வந்து கரெக்டான ஆங்கிள் வந்து இக்குவேட்டர்ல போய் சேரும். ஸோ இதனால வந்து அதிகமான லோடு இருக்கிற கெப்பாசிட்டியை கூட ஈஸியா அந்த ராக்கெட் எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. 3rd விஷயம் நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், கடல் பக்கத்துல இருந்தா இட்ஸ் பெஸ்ட் ஏரியா. ஸோ அதனால கடல் பக்கத்துல இருக்க தூத்துக்குடியை சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் 4th வந்து பார்த்தோம்னா, இக்குவேட்டர் இருக்க பக்கத்துல இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். எவ்வளவு தூரம் இக்குவேட்டர் இருக்க பக்கத்துல இருக்கோ அவ்வளவு தூரம் கம்மியான லோடு கொடுத்தாலே போதும், அந்த ராக்கெட் வந்து ஈஸியா வந்து மேல போயிடும். சோ இது வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட். இந்த ஸ்டேஷன் வந்து இக்குவேட்டருக்கு பக்கத்துல இருக்கிறதுனால கம்மியான ட்ரஸ்ட் வந்து அந்த ராக்கெட்டுக்கு கொடுத்தா போதும். தட் மீன்ஸ் கம்மியான ஃபியூயல் போதும். சோ செலவு அதிகமாக ஆகாது, கம்மியான செலவு தான் ஆகும். தூத்துக்குடியில வர்றதுனால என்ன மெயினான பெனிஃபிட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராக்கெட்டோட 2nd ஸ்டேஜ் அண்ட் 4th ஸ்டேஜ் ஆஃப் த என்ஜின் வந்து எங்க பண்றாங்க அப்படின்னா, நம்ம வந்து திருநெல்வேலியில இருக்கிற மகேந்திரகிரியில பண்றாங்க. சோ இந்த மகேந்திரகிரி வந்து LPSC சொல்லுவாங்க, தட் இஸ் லிக்விட் ப்ரொபல்ஷன் சேட்டலைட் சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து 2nd ஸ்டேஜ் அண்ட் 4th ஸ்டேஜ் பண்றத நார்மலா என்ன பண்ணுவாங்கன்னா, ஸ்ரீஹரிகோட்டா வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. அங்க இவ்வளவு தூரம் டிரான்ஸ்போர்டேஷன் வந்து ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. இட்ஸ் a huge process. ஸோ அதனால இந்த தூத்துக்குடியில வரும்போது இந்த விஷயமும் ரெடியூஸ் ஆகும்னு சொல்றாங்க. இன்ஜின் பக்கத்திலே பண்ணுவாங்க, உடனே வந்து லான்ச் வந்து பக்கத்திலே இருக்கும். ஸோ வந்து டிரான்ஸ்போர்டேஷன் ஈஸியா இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இவங்க போற ஸ்பீடை பார்த்தா நமக்கே கொஞ்சம் அள்ளுடுது. ஏன்னா மற்ற கண்ட்ரிஸோட எங்கேயோ போறதுக்கான ஒரு பிளானை போட்டுட்டு இருக்காங்கன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்களோட வியூ என்ன?